புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, மாநில உரிமை மீட்பு பரப்புரை பயணத்தினுடைய தொடராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் மாண்புமிகு ஆரோக்கியராஜ் அவர்களை நிகழ்விலே பங்கு கொண்டு நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் ஐயா அவர்களை, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அண்ணன் KN நேரு அவர்களை, உரையாற்ற இருக்கக்கூடிய அமைச்சர் பெருந்தகை என் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்களே, திராவிடர் கழகத்தின், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மற்றும் உள்ள நம்முடைய தோழமை கட்சிகளுடைய பெரியோர்களே, அருமை தலைவர்களே, மேடையில் விட்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் உரையாற்ற வேண்டும், அதையெல்லாம் நாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு அமர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்விலே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை KM காதர் மைதீன் சாஹிப் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. சற்று உடல்நல குறைவு காரணமாக அவர்களின் சார்பாக இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய வாழ்த்துக்களை நம்முடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நான் அமர விரும்புகிறேன். சமூக நீதியை நிலைநாட்டுவதிலும் மக்களிடத்திலே பாரபட்ச ஏற்ற இறக்க தாழ்வு இல்லாத அளவிற்குரிய சமத்துவ பண்பாட்டு உணர்வை உருவாக்குவதிலும் சமய நல்லிணக்கத்தை தழைத்தோங்க செய்வதிலும் தந்தை பெரியார் காலத்திலிருந்து திராவிடர் கழகம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் மகத்தான வரலாற்று சிறப்பு மிகுந்தவை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் மக்கள் நலன் கருதி எந்த பாரபட்சத்திற்கும் இடமில்லாமல் தமிழ் மொழிக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு எங்கேயெல்லாம் சவால்கள் வருகின்றனவோ அவ்வப்போது துணிந்து எழுந்து நின்று முழக்கமிடுகிற அந்த சவால்களை எதிர்நோக்கி எத்தகைய சூழலாக இருந்தாலும் அதிலே காலூன்றி நிற்போம் என்கிற தைரியத்தை உருவாக்கி இன்றைக்கு நாடெல்லாம் சுற்றி வரக்கூடிய தொடர் பயணத்திலே ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மன உறுதி தந்தை பெரியார் அவர்களால் வழங்கப்பட்டு, பெரியார் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அதே அடிச்சுவட்டை பின்பற்றி பெரியாராகவே இன்றைக்கும் நம் கண் முன்னால் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை அவர்களை நான் உளவார வாழ்த்துகிறேன். அதிக நேரம் பேசுவதற்கு விரும்பவில்லை. ஐயா அவர்கள் பேச வேண்டும். ஐயா அவர்களுடைய கவனத்திற்கு ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். நாங்கள் எல்லாம் மாணவ பருவத்தில் பொதுப்பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த போது சமூக நீதியை நிலைநாட்டி அச்சம் தவிர்த்து தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம் இவைகளை பேணி காக்கக்கூடிய வேள்வியில் எப்படி போராட வேண்டும் தெரியுமா என்கிற கேள்வியை எழுப்பி முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் பெருந்தகை அவர்களோடு மிக நெருக்கமாக வாழ்ந்த மறைந்த எங்களுடைய தலைவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் மாணவ பருவத்தில் இருந்த எங்களுக்கு ஒரு நாள் முழுவதும் பயிற்சி எடுத்தார். அந்த பயிற்சி வகுப்பில் அவர் எடுத்துக்கொண்ட முக்கியமான தலைப்பு என்ன என்று சொன்னால், திராவிடர் கழகத்தினுடைய 1929 ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய முழக்கங்கள், அவர்கள் வடித்தெடுத்த தீர்மானங்கள், அந்த தீர்மானங்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி எங்களுக்கு பாடம் நடத்தி ஒரு நாள் முழுவதும் எங்களுக்கு புரிய செய்த ஒரு நிறைவான நிகழ்வு நடந்தது என்று சொன்னால் 1929 ஆண்டு நடந்த திராவிடர் கழக மாநாட்டினுடைய தீர்மானங்கள் தான் அதற்கு தலைப்பாக அமைந்தது. அப்படிப்பட்ட தீர்மானங்கள் முத்தாய்ப்பாக இருந்தது என்ன? பெண்களுக்கான சொத்துரிமை,
பெண்களுக்கான மனவிலக்கு உரிமை, பெண்களுக்கான மறுமண உரிமை, பெண்களுக்கு சொத்தில் உரிமை என்கிற எல்லா விதமான சமநீதி தத்துவங்களும் பயன்பாட்டுக்கு வர வேண்டும், செயல்பாட்டுக்கு வர வேண்டும். அதை நோக்கிய இலக்காக நம்முடைய பயணங்கள் அமைய வேண்டும் என்று அரசியல் தத்துவார்த்த பண்பாட்டு உணர்வை ஊட்டிய அந்த நேரத்தில் நாங்கள் மிக மிக அதிகமாக தந்தை பெரியார் வடித்தெடுத்த கொள்கைகளை முஸ்லிம் லீக் தலைவர்கள் நமக்கு ஊட்டிய அந்த முறையை நான் எண்ணி பார்க்கிறேன். அதை போலத்தான் கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுடைய பரப்புரை, அவர்கள் இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்த விழிப்புணர்வு கருத்துக்கள், இவைகளெல்லாம் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களோடு இரண்டர கலந்திருந்த காட்சியினை நாங்கள் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கிறோம். 1989 பெண்களுக்கான சொத்துரிமை கொடுக்கப்பட்ட போது, வழங்கப்பட்ட போது, அது கலைஞர் ஆட்சியில முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், 1929 ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய அந்த முழக்கம், அந்த கோரிக்கை, அந்த வேண்டுகோள் இன்றைக்கு நம்முடைய ஆட்சியிலே பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு என்கிற அளவிற்கு சட்ட ரீதியான ஒரு முழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு 60 ஆண்டு காலம் நாம் காத்திருந்து இந்த போராட்டத்தினுடைய வலிமையான ஒரு வெற்றியாக நாம் கண்டுகொண்டிருக்கிறோம் என்பதனை ஒரு ஆனந்த பூர்வமாக அவர் வெளிப்படுத்திய அந்த சரித்திர நிகழ்வை நான் இன்னமும் நினைத்து பார்க்கிறேன். ஆக தொடர்ந்து இது ஏதோ புதியதல்ல, நீட்டு தேர்வுக்கு எதிர்ப்பு என்கிற புதிய நிகழ்வாக அல்ல, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு என்கிற புதிய நிகழ்வாக அல்ல, மாநில உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு புதிய நிகழ்வாக அல்ல. 1925 ஆண்டிலிருந்து தொடர்ந்து திராவிடர் கழகத்தினுடைய முத்தாய்ப்பான பணிகள் தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இவைகளெல்லாம் காத்து நிற்கக்கூடிய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய பயணமாகத்தான் நம்முடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்களும் இன்றைக்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த பயணம் முழுமையான வெற்றி அடையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கும். உங்களுடைய முயற்சி வெல்லும், உங்களுடைய பயணம் தொடரட்டும். நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னால் வருகிறோம். மிகச் சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில் நின்று அவர்களுடைய தனையனாக அந்த அப்பழுக்கற்ற திராவிட மாடல் கொள்கையை ஏந்தி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான இந்த ஆட்சியிலே நீங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இத்தகைய தலைப்பிலான எல்லா செயல்பாடுகளும் வெற்றியை ஈட்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு நம்முடைய தளபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதியாரின் ஆட்சியும் நிச்சயமாக துணை நிற்கும். தமிழகத்திலே தமிழ் மக்கள், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் என்பதிலே என்றைக்கும் நாம் வெற்றி கொள்வோம். தொடர்ந்து அதற்காக நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வோம் என்று சொல்லி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பாக உலகறிந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.